ஸோ ரீசெண்டாக தாய்லாந்து போயிருந்தேன். தாய்லாந்து போனப்போ அங்கே ஏராளமான டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸான ஃபுட்ஸ், அங்கே ரோட் சைட் ஃபுட்டு, ஸ்ட்ரீட் ஃபுட்ஸு, டிஃப்ரெண்ட்டாக வியர்டான ஃபுட்ஸும் நிறைய நான் பார்த்தேன். அதில் ஒரு பர்டிகுலரான ஃபுட்டு தான் crocodile மீட். நான் crocodile மீட் பார்த்தோன்னே செம்ம ஆச்சரியமாயிடுச்சு. ஏன்னா அவங்களோட கடையோட லுக்கை பார்த்தாலே அது வேற லெவலில் இருந்தது. 5-6 முதலையோட ஸ்கல்லை மட்டும் அப்படியே அடுக்கி வச்சுருந்தாங்க ஃப்ரண்ட்டில். அந்த ஒரு முதல வாயிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு டம்மி ஃப்ரூட் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த லுக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சரி என்னடா இந்த கடையில் என்னதான் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் சைடில் ஒரு பிளேட்டில் பார்த்தா ஒரு பெரிய பிளேட்டை பார்த்தேன். அந்த பிளேட்டில் பார்த்தா ஒரிஜினல் முதலையை ஐஸில் போட்டு அப்படியே சுற்றி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் முதல்ல அதேமாரி அது சுற்றி அதோட கறியெல்லாம் தெரியும் உங்களுக்கு. ஸ்கின் எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணி அப்படியே வச்சுருக்காங்க. அதில் ஐஸ் எல்லாம் போட்டு ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. ஸோ இதுலேருந்து தான் பீஸாக கட் பண்ணி இவங்க வந்து ஸ்ட்ரிப்ஸாகவும் ஸ்டிக்ஸாகவும் இவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை தான் முழுக்க இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக பாருங்கள். டேஸ்ட்டும் எப்படி இருக்குன்றத டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த முதலையோட ஒரு பார்ட்ஸும் ஒரு டேஸ்ட்டில் இருக்குன்னு சொல்லி இவங்க இந்த போர்ட்லேயே அவங்க போட்டிருக்காங்க. அந்த போர்டில் போட்டிருக்கிறதையும் நான் வந்து டேஸ்ட் பண்ண உடனே எனக்கு அது புரிஞ்சிருச்சு. அவங்க மொழி தெரியல, படிக்க தெரியலனா கூட எனக்கு அதை பார்த்தோன்னே எனக்கு ரிலேட் பண்ண தெரிஞ்சு நான் அதை கண்டுபிடிச்சி நான் அவங்ககிட்டையும் கேட்டப்போ கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். ஒரு பீஸும் இதோட வால், இதோட செஸ்ட்டு, இதோட கை எல்லாமே ஒன்று ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ அதை நான் டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக பாருங்கள். $150 Thai baht, size S, size M 200, crocodile, black pepper 35, crocodile super spicy 35. இது பாருங்க, வாவ். இதான் நம்ம ஒரிஜினல் க்ராக்கு. இவ்வளோ நேரம் காமிச்சது ஆக்சுவலி பிளாஸ்டிக்கு. பாருங்கள் முதுகெலும்பு, இது பாருங்கள் பல்லு, செம ஷார்ப்பு பல்ல பாருங்களேன், பாயிண்டடாக இருக்குது. என்னால் ஃபோக்கஸே பண்ண முடியல. லைக் செம ஷார்ப்பு, வாவ். அண்ட் லைக் 1 2 3 4 5 நிறைய இருக்குது, அப்படியே வரிசையாக இருக்குது. சின்ன முதல்ல ஆக்சுவலி ஒரு கை சைஸ் தான் இருக்குது. எனிவேஸ் இந்த ஷார்ப்புக்கு வந்து பிடிச்சதுன்னா வேறு லெவலில் தான் இருக்கும். ஸோ அப்படியே இப்படி சுற்றி இப்படி வச்சுருக்காங்க. ஸோ அதான் இது வந்து டெய்லு, இதை ஸ்ட்ரிப்பாக இருக்குது பாருங்கள். இதோ ஸோ ஒரு what is that sauce? This crocodile oil. Crocodile oil. Yes, this crocodile oil and this black pepper, this Spicy and black pepper. Yeah. What is crocodile oil? Meat of like fat of crocodile. Yes. Oh, so they actually அவங்க அப்ளை பண்ணுற அந்த இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி crocodile oil. லைக் crocodileோட ஆயில் எடுத்துகிட்டு தான் அதை மேரினேட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. லைக் நைஸ். ஒரு ஸ்டிக்கு வாங்கிடுவோமா? ஓகே, ஒரு ஸ்டிக்கு வாங்கிடுறேன். 35 baht, right? Yes. Okay. Give me one pepper. Black pepper. Okay. Around 7 minutes. No cook. Take your time. Cook well. ஸோ 7 நிமிஷம் ஆகும் போல் இருக்குது குக் பண்ணுறதுக்கு. தேங்க்யூ லைக் டிஷ்யூ பேப்பர் தராங்க. நான் ஸ்வெட் ஆகிறத பார்த்துட்டு லைக் ரியலி குட். தேங்க்யூ ஸோ மச். சொன்னேன் இல்லையா, வெரி கைண்ட். தே ஆர் லைக் தாய் பீப்புள் ஆர் வெரி கைண்ட். சிசில் ஆகிட்டுருக்கு. Red hot and sizzling. This is original, right? Original. All original.
ஆல் ஒரிஜினல். ஆக்சுவலி இந்த மண்டை எல்லாமே ஒரிஜினலாம். யூ பர்ச்சேஸ்ட் ஆர் யூ sold it? You purchased or you sold it? For soul, not for sale. Like you purchased like skull or this? I don't understand question. Like this one to this one. Yes. You had this like this. Yes. It's Wow. like this before. Nice. Actually இந்த மாதிரி இருந்தது ஆக்சுவலி இந்த மாதிரி ஆயிடுச்சான். இது எல்லாத்தையும் விற்று முடிச்சிருக்காங்க ஆக்சுவலி. இது 1 2 3 4 5 இது ஆக்சுவலி வெரி பிக். லைக் பெரிய முதல்ல இதை பாருங்க. கையை வைக்கிற மாதிரிங்க. கையை கொடுத்தா அவ்வளோதான் போட்டுரும். வாவ் செம ஷார்ப். நல்ல ஷார்ப்பு தெரியுதா? லைக் பயங்கர ஷார்ப்பாக இருக்குது. இங்கே பாருங்க. லைக் இதெல்லாம் ஹார்டாக இருக்குது. இங்கே கொஞ்சம் புதுன்னு இருக்குது. இங்கேயும் புதுன்னு இருக்குது. வெரி ஸ்ட்ராங். அது ஆக்சுவலாக அவங்க தேய்க்கிறது பார்த்திங்கன்னா முதலையோட ஃபேட்டு, க்ராக்கடைலோட ஃபேட்டை வந்து கொஞ்சம் ஸ்பைஸை மிக்ஸ் பண்ணி அந்த க்ராக்கடைலோட ஃபேட்டையே எடுத்து அது மேலே மிக்ஸ் பண்ணுறாங்க. From wild or farm? Farm. Farm. Okay. Ayutthaya, Samut Prakan. Ayutthaya, Samut Prakan near Bangkok. Near Bangkok. How many kilometer? By far, 300. 300 kilometers. Oh. You go and purchase or they delivery? The delivery to me. Oh, okay. I have to pick up before, but very Sorry? far. I have to pick the crocodile from here before, but very far. Oh, okay. அவங்களுக்கு தான் ஆக்சுவலி இது ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தேங்க்யூ கபூன்கா. ரொம்ப சூடாக இருக்குது. ஏன்னா இப்போ தான் எடுத்தாங்க. பாருங்க புகை பறக்குதா? இதுதான் crocodile மீட்டு. ஸோ பாருங்க. டெண்டராக இருக்குது. சிக்கன் டெண்டராக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல. நானும் சிக்கன் வந்து டெண்டராக இருந்தது சொல்லியிருக்கேன்ல. ஸோ அந்த மாதிரி தான் ரொம்ப டெண்டராக இருக்குது. வெரி சாஃப்ட். இன்னும் எனக்கு வித்தியாசம் தெரில. ஒரு ஸ்பெஷல் ஸ்மெல் வருது. எனக்கு தெரிஞ்சு அது பெப்பர்னால தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. crocodile மீட் வந்து இது பார்ட்டாக கட் பண்ணுறது ஒரு போர்டு போட்டிருக்காங்க. ஓகே. இது ஆக்சுவலி வந்து செஸ்ட்டு பார்ட் வந்து லைக் சிக்கன் மீட் மாதிரி இருக்கும். வால் பார்ட் வந்து போர்க் மாதிரி இருக்குமா, கை வந்து பீஃப் மாதிரி இருக்குமா. ஸோ இதுதான் மீட்டோட இது போல் இருக்குது. லைக் சிக்கனோடது அதான் அது டேஸ்ட் எப்படி இருக்குன்றாங்க. பன்னி பிக்குது வந்து வாலும், போர்க்குது வந்து கையும். ஸோ பன்னி கோழி இதெல்லாம் சாப்பிட்டு அந்த டேஸ்ட் வந்து அதோட இது போல் இருக்குது. ஸோ பன்னி கோழி வாத்தியெல்லாம் தான் தின்னுட்டு அந்த டேஸ்ட் தான் போல் எல்லாத்துக்கும் எல்லாம் வந்திருக்கு போல் இருக்குது. சும்மா ஜஸ்ட் ஃபார் ஃபைன் கைஸ். லைக் ரொம்ப ஆசைப்பட்டேன் crocodile மீன் சாப்பிட்ணுன்னு, நிறைவேறிடுச்சு. நல்லா எனக்கு பிடிச்சது நல்லா தான் இருக்குது. பாருங்க. பாருங்க
ஆக்சுவலி வால் பீஸும் எனக்கு இப்போ கிடச்சிதுன்னு நினைக்கிறேன். இப்போ கடிச்சது நான் வால் பீஸுன்னு நினைக்கிறேன். ஏன்னா போர்க்கோட ஃபேட்டு மாதிரியே இருக்கு. எக்ஸாக்ட்லி அதே மாதிரி தான் இருக்குது. You add like all type of pieces? This one I mix body and tail mix together. That is why I got that pig fat taste. Nice. ஸோ அதான் பாடியும் டேலோட மீட்டு தான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன். இதை இங்கே போட்டிருக்கு பாருங்கள். பிக் ஃபேட் மாரி இருக்குதுன்னு சொன்னல வால் பகுதி. ஸோ பாடி வந்து சிக்கன் அண்டு கை வந்து ஆக்சுவலி பீஃபு. அதுபோல் இந்த ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருக்காங்க. அதான் எனக்கு ரெண்டாவது பீஸ் கடிச்ச போல் லைக் போர்க் ஃபேட் மாதிரியே இருந்தது. ஓகே கைஸ், let me finish it. வீடியோ முடிச்சிடலாம். ஸோ மற்ற வீடியோஸும் போய் பாருங்கள். ஆக்சுவலி 10 days நான் வந்து ஷூட் பண்ணுறேன் பட்டாயா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக. நிறைய ஃபுட் ரிவ்யூஸ், நிறைய சாட்டுஜாக் மார்க்கெட், அக்வேரியம் மார்க்கெட், இந்த மாதிரி மார்க்கெட்ஸு, நைட் கிளப்பு அண்ட் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் நான் கொடுத்துருக்கேன். இனியும் பட்டாயா பற்றி அண்ட் தாய்லாந்து பற்றி நிறைய விஷயங்கள் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது, நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறது, நீங்கள் ஏமாந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறது எல்லாமே போட போகிறேன் வீடியோவாக. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஸோ கீப் வாட்சிங் கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷனுக்கு. ஸோ அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ மறந்துடாதீங்க அது பண்ணுறதுக்கு. ஏன்னா நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நம்ம சேனலில் ஜஸ்ட்டு ஒரு கண்டென்ட் கிடையாது, எல்லாம் மல்டிபிள் வெரைட்டிஸ் ஆஃப் கண்டென்ட்ஸ் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துட்டு தான் இருக்கும் போகுது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ தேங்க்யூ ஃபார் சப்போர்ட்டிங் கைஸ். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் சப்போர்ட் அண்ட் லவ் யூ கைஸ் அண்ட் தேங்க்யூ ஸோ மச். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் இட்ஸ் பை ஃப்ரம் கண்ணன்.